தங்கம்? சூப்பரா இருக்கு தங்கம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அன்பும் நானும். விளாக் போட்டே ரொம்ப நாள் ஆயிடுச்சுங்க. இன்றைக்கி நாங்கள் எங்கே இருக்கிறோம்னா, நாங்கள் பஸ் ஸ்டாப்பில் நின்றுட்டுருக்குறோம். எங்கள் தோட்டத்துக்கு பக்கத்துலேயே பஸ் ஸ்டாப் இருக்குது. அங்கே வந்து நாங்கள் அம்மா ஊருக்கு போகிறதுக்காக பஸ் ஸ்டாப்பில் வெயிட் பண்ணிகிட்ருக்குறோம். வீட்டுக்கு வந்து வந்தாச்சுங்க. நான் வந்து ஊருக்கு வந்த அன்றைக்கி பார்த்தீங்கன்னா போலியோ ட்ராப்ஸ் வந்து ஊற்றிட்டு இருந்தாங்க. அதனால நாங்கள் ஸ்கூலுக்கு வந்திருந்தோம். இந்த ஸ்கூலில் தான் நான் வந்து 5th வரைக்கும் படித்தேன். இது கவர்மெண்ட் ஸ்கூல் தான். ஊற்றிட்டு வந்து வீட்டுக்கு வந்தாச்சுங்க. ஸ்கூலில் மறந்து ஊற்றுனாங்கல்ல, காட்டிடு பாட்டி கேட்ட அங்கே வெயில் காட்டு. வெளிச்சம் தெரியல, லைட் போட்டுக்கலாமா? பின்னாடி தெலுப்பு திருப்பி காட்டிடு, பாட்டிக்கு தெரியலையா? இங்கே வேறு சுண்டு விரல் காட்டு. ஸ்கூல்லேருந்து வரவே வந்து சொல்லிகிட்டே வந்தான், இது வந்து பாட்டிக்கிட்ட காட்டணும் அப்படின்னு. நல்ல வேலைக்கு போகணும்ல, அதுக்கு தான் எழுதணும். நல்ல வேலைக்கு போகணும்ல. என்ன வேலைக்கு போகணும்? என்ன வேலைக்கு போகணும்? நூறு நாள் வேலைக்கு போலீஸ் ஆகணும், டீச்சர் ஆகணும், வக்கீல். அன்பு வந்து பயங்கரமாக கவுண்டர் கொடுத்துட்டே இருந்தாங்க. நல்லா எழுதுனா தான் நல்ல வேலைக்கு போக முடியும்னு சொன்னதையும் 100 நாள் வேலைக்கான்னு கேட்டேன். இல்லை டீச்சர் ஆகணும், டாக்டர் ஆகணும், வக்கீல் ஆகணும்னு சொன்னதையுமே சாமியார் ஆகணுமா அப்படின்னு பயங்கரமாக கவுண்டர் கொடுத்தேன். அவங்க கூட வந்து இதெல்லாம் எப்படி பேசுகிறான்னு கூட எங்களுக்கு தெரியல. பேசி பிடிச்சிட்டு பார்த்தீங்கன்னா கடல முத்தை எடுத்து போட்டிருந்தோம் தொளிக்கிறதுக்கு. அவனும் எடுத்து நானும் தொளிக்கிறேன்னு சொல்லிட்டு முத்தெல்லாம் தொளிச்சிட்டு இருந்தார். தொளிச்சிட்டு அப்படியே வாயில் போட்டே இருந்தேன். தொளிச்சிட்டியா தங்கம்? சூப்பரா இருக்கு தங்க. அவங்க அப்பா கண்ணாடி எடுத்து போட்டேன். திரும்பி பாருங்க, அவங்க அப்பா கண்ணாடி எடுத்து போட்டேன். ஆத்தா கிட்ட வந்து போட்டிருக்கிற கண்ணாடி காட்டுன்னு சொல்லி வெளியே வந்து நின்றுட்டு இருந்தான். ஆத்தாவுக்கு என்னன்னு தெரியல. கொடு கண்ணு வலி வலி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பஜ்ஜி போடலான்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம். கடையில் வாங்கின பஜ்ஜி மாவு வந்து இப்போ போட்டாச்சு. இப்போ ஊற்றுறது வந்து இட்லி மாவுங்க. இந்த இட்லி மாவு வந்து நாங்கள் தண்ணி அதிகமாக சேர்த்துறதுக்கு பதிலாக இட்லி மாவே 3/4வாசி சேர்த்திடுவோம். அந்த மாதிரி சேர்த்துக்கிட்டு உப்பு போட்டு, நீங்கள் லைட்டாக உப்பு போடணும். நம்மளுக்கு உப்பு ஏற்கனவே இருக்கும். இருந்தாலுமே எங்களுக்கு கொஞ்சம் உரப்பாக இருந்தால் ரொம்ப பிடிக்கும். அதனால் கொஞ்சமாக போட்டு கலக்கிட்டோம். இனி எல்லாமே போட்டாச்சுங்க. இனி வந்து இது கலக்கி வச்சிடலாம். கலக்கி நாங்கள் வாழைக்காய் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அந்த வாழைக்காய் தான் இன்றைக்கி பஜ்ஜி போட போகிறோம். அதுக்காகத்தான் நான் இப்போ தோல் சீவிட்டுக்கிறேங்க. பொதுவாகவே எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா வாழைக்காய் பஜ்ஜி, மிளகா பஜ்ஜி எல்லாம் ரொம்ப பிடிக்கும். இந்த ரோட் சைட்லையெல்லாம் விற்பாங்க.
ஆனால் அவங்க மட்டும் எப்படி தான் அந்த டேஸ்ட்டில் போடுறாங்கன்னு தெரியல. நல்லாயிருக்கும். நாங்கள் வீட்லேயே போடலான்னு சொல்லி இன்றைக்கி ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்குறோம். எல்லா வாழைக்காயுமே வந்து இப்போ சீவியாச்சுங்க. இங்கே வந்து ஸ்லைசர் இல்லை, அதனால் நாங்கள் அருவாமனையிலேயே சீவிட்டோம். இனி வந்து நம்ம மாவில் வந்து பெரட்டி இனி போட்டுடலாம். போடுறதுக்கு முன்னாடி எண்ணெய் ஹீட் ஆனதையுமே புளியை வந்து போடுறதுக்காக எடுத்து வச்சுருந்தாங்க அம்மா. இந்த புளி வந்து எதுக்குமா போடுறீங்க அப்படின்னு கேட்டேன். அதுக்கு சொன்னாங்க, இந்த புளி வந்து நம்ம எண்ணெயில் இருக்கிற பித்தத்தையெல்லாம் எடுத்துரும் அப்படின்னாங்க. வாந்தி, தலைவலி இந்த மாதிரி எண்ணெயினால் ஒரு சிலருக்கு அந்த மாதிரி இருக்கும், அதெல்லாம் வந்து வராது அப்படின்னாங்க. பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கி போட்டு மீதி இருக்கிறதையும் போட்டுட்டோம். இது வந்து நாங்கள் வாழைக்காய் பஜ்ஜியில் போட்ட பஜ்ஜியை விட இந்த மாதிரி பெரிய வெங்காயத்தில் போட்ட பஜ்ஜி தாங்க ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதனால் நீங்கள் வாழைக்காய் பஜ்ஜி இல்லைனாலும் பரவாயில்ல, இந்த மாதிரி பஜ்ஜி மாவில் பெரிய வெங்காயத்தை நறுக்கி போட்டு சுட்டு பாருங்கள், நல்லாயிருக்கும். பஜ்ஜி எல்லாமே சுட்டு முடிச்சாச்சுங்க. இது வந்து நாங்கள் சாப்பிட்டு அக்கா வீட்டுக்கு கொண்டு போகணும். நாங்கள் வந்து ஒரே நாளில் கிளம்பிட்டுங்க. கிளம்பி வந்து அக்கா வீட்டுக்கு போயிட்டோம். அக்கா வீட்டில் எடுத்த கிளிப்பிங்ஸ் தான் இது. இது அழகாக ஒரு குருவி கத்திட்டு இருந்தது. வீட்டில் வந்து இப்போ யாருமே இல்லைங்க, எல்லாம் தோட்டத்தில் வேலை செய்ய போயிட்டாங்க போல இருக்குது. எப்பவுமே வந்து வீட்டில் இந்த மாதிரி தான் இருக்கும், யாரும் இருக்க மாட்டாங்க, எல்லாம் உள்ள வேலை செய்ய போயிருப்பாங்க. போய் பார்க்கலாம் என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க எல்லாருமே. இங்கே பாருங்க 2 பொடி எனக்கு என்ன பண்ணுதுன்னு. வாய்க்காலில் தண்ணி போயிட்டு இருக்கிறனால இதை ரொம்ப நேரமாக கழுவிட்டு இருக்கிறாங்க. இவனோட வண்டிகளை வச்சுட்டு அளப்பறையே தாங்க முடியல. நான் நினைஞ்சிருச்சு. இங்கே வந்து அத்தையும் அம்மாவும் வந்து களவட்டிட்டு இருக்கிறாங்க, வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. பாருங்க, ஒரு ரவுண்டு நம்ம சுற்றி பார்க்கலாம்.
பண்ணிக்கோ, கவலைப்படாத. எனக்கு வந்து கொஞ்சம் கீரை கிடச்சிது, அதை நான் வீட்டுக்கு கொண்டு வந்து வச்சாச்சு. இனி வந்து டீ குடிச்சிட்டு நாங்கள் கிளம்பிடுவோம். இங்கே பாருங்கள், இவங்க வீட்லேயே வந்து மீன் தொட்டிக்குள்ளே அழகாக டெக்கரேட் பண்ணி வச்சுருக்காங்க பசங்க. அந்த சங்கு இருக்குமில்லங்க மணலில், அந்த சங்கெல்லாம் பொறுக்கி போட்டிருக்குறாங்க. அப்புறம் குட்டி குட்டி வெங்கச்சாங்கல் இந்த கல்லெல்லாம் கலெக்ட் பண்ணி உள்ளே அழகாக போட்டிருக்குறாங்க. மீனுமே இது வாங்கினது இல்லைங்க, இது ஒரு ஆற்றுலையோ குளத்துலையோ பிடிச்சிட்டு வந்து ஊற்றிருக்காங்க. இந்த ஃபிஷ்க்கு எல்லாமே வந்து ஃபீட் வந்து நம்மளுக்கு உப்புமா இருக்குமில்லங்க, அந்த உப்புமா தூள் தான் போட்டுக்கிறாங்க. அதைவே தான் சாப்பிட்டு இது வளருது. இந்த ஃபிஷ்க்கு வந்து எதுவுமே இன்வெஸ்ட் பண்ணுறது இல்லைங்க, இது இருக்கிறதையவே வச்சு வளர்த்திட்டுருக்குறாங்க. பரவாயில்ல, நல்லா நிறையானு இருக்குது, நிறைய பிடிச்சி உள்ளே வச்சுருக்காங்க. ஓகேங்க, நம்ம பின்னாடி போய் பார்க்கலாம். ஆட்டுக்குட்டியெல்லாம் குட்டி ஓடிருக்கு, அதை போய் பார்த்துட்டு வரலாம் வாங்க. இது 2 குட்டி இருக்குது. ஒரு இந்த கலர் ப்ரௌன் கலர் மாதிரி ஒரு குட்டி, இன்னொரு குட்டி வந்து பிளாக் கலரில் இருக்குது. ஆட்டுக்குட்டியெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. உங்கள் அம்மா அவர் எப்படி முறைக்குதுன்னு. இந்த மிஷின் வந்து நீங்கள் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. இது நம்மளுக்கு ஆட்டுக்கு மாட்டுக்கெல்லாம் வந்து தீனி போடுறோமில்லங்க, அதெல்லாம் வந்து வேஸ்ட் பண்ணாமல் சாப்பிட்றதுக்காக இது மாதிரி கட் பண்ணி போடணும். அதுக்கு பதிலாக இந்த மிஷினில் கட் பண்ணிக்கலாம், அதுக்காக இது வச்சுருக்காங்க. எல்லா பக்கமே ஒரு ரவுண்டு வந்தாச்சுங்க. இனி வந்து கிளம்ப வேண்டியதான். கிளம்புறதுக்கு முன்னாடி இவங்க கட்டையெல்லாம் வந்து சொல்லிட்டு போகணும், அதுக்காக மறுபடியும் நான் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறேன். போதுங்க, தக்கரி போகுது. நாங்களாம் தக்கரி கடையிலாம கிடைக்கூடாது, நோம்பு சாட்டுனா கிடைக்கூடாது. சாட்டில் கிடைக்கூடாது, கிடைக்கூடாது. அப்பா பிள்ளைக்கு ஒன்று கொடுத்து எனக்கு போதுங்க, நான் அப்படியே கொடுத்து இல்லை, அதைவே கொடுத்து வச்சுக்க வேணுதான். வந்ததுக்கு மறுபடியும் கொஞ்சம் ரக்கரி கொடுத்துருக்குறாங்க, அதை வீட்டுக்கு கொண்டு போய் கடைஞ்சி சாப்பிடணும். கிளம்பியாச்சு. வருதுல என்ன பண்ணுற? ஓ, இந்த வண்டியை வச்சு 3 மணி நேரமாக கழுவிருக்காங்க. இவனுக்கு பண்ணுற அநியாயம் பெரிய அநியாயம். ஓகேங்க, நான் கிளம்பியாச்சு. நீங்கள் இந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பாய், டேக் கேர்.